ஃபேமிலி ஃபேஷன் மேக்கர். ஸோ ரொம்ப நாள் ஸ்டிச்சிங் வீடியோஸ் போட்டாச்சு, வேறு எதுவும் பெருசாக போடுறதுக்கு என்னென்னு யோசிக்கும் போது எல்லோரும் ஃப்ரிட்ஜ் டூர் காமிக்கிறாங்களே, ஏன் என்னோடய ஃப்ரிட்ஜை வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு டூர் காமிக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் டிசைட் பண்ணேன் இன்றைக்கி. ஒன்றும் பெரிய லெவல்லலாம் இல்லை, ஒரு சின்ன ஃப்ரிட்ஜ் தான் எங்கள் வீட்டில் இருக்கிறது. ஸோ அதுக்குள்ளே நான் என்ன வச்சுருக்கேன், என்ன நான் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அண்ட் குட்டி பசங்களுக்கு காமிக்காதீங்க. அண்ட் அப்புறம் என்ன, ரொம்ப ஃபுட்டியாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப டெம்ப்ட் ஆயிடுவீங்க. ஏன்னா நிறைய விஷயம் நான் பயங்கரமாக வாங்கி அழகாக வச்சுருப்பேன் ஃப்ரிட்ஜு. அதனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோணும், அப்புறம் நிறைய சாப்பிட்ருவீங்க. அதனால நீங்களாம் அந்த வீடியோஸ் பார்க்காதீங்க. ஸோ இதுதான் என்னோடய ஃப்ரிட்ஜு, ஒரு சின்ன சைஸ் ஃப்ரிட்ஜு தான். இது வந்து நாங்கள் மேரேஜ் ஆன புதுசில் வாங்கினது, ஒரு 9 இயர்ஸ் ஆகிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ அதுதான், அதனால தான் இந்த ரேஞ்சில் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேயா, ரெடியா எங்கள் ஃப்ரிட்ஜை பார்க்குறக்கு? இதுதான் எங்கள் வீட்டோட லட்டு. இந்த லட்டு தான் நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுருக்கோம், நம்ம கொடிச்சு சாப்பிட்ருவோம். பொடி அவளெல்லாம் உட்கார வைக்க மாட்டோம், சும்மா ஒரு சர்ப்ரைஸ்க்காக காமிச்சோம். இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜு. ஸோ பார்த்தீங்களா, நிறைய விஷயம் இருக்குது. ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம்னா, ஃப்ரிட்ஜு வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆகிருந்துச்சு. ஸோ இப்போ தான் அது சரி பண்ணோம். ஸோ அதனால தான் இப்படி எம்டியாக நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நான். இது நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா வந்து சைட்ஸ் எல்லாம் நான் தெரியும் சைட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரஃப் ஆகிடுச்சு, ஒரு மாதிரி பெயிண்ட் எல்லாம் ஒரு மாதிரி போய் ரொம்ப அழுக்காக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதை நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு வால் ஸ்டிக்கர் ஒன்று வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம வந்து இதில் ஒட்டி நம்ம இந்த ஃப்ரிட்ஜையே வந்து புதுசாக நம்ம இன்றைக்கி மாற்ற போகிறோம். ஸோ அதுதான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வந்துருச்சு ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கினது. ஸோ இது வந்து வால் ஸ்டிக்கர். ஆக்சுவலாக இது 500 மீட்டர்ஸ்ன்னு போட்டிருந்தது. இதோட ரேட் வந்து 241 தான். நிறைய டிசைன்ஸ் இருக்குது ஆக்சுவலாக, அதனால தான் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கல. நீங்கள் வால் ஸ்டிக்கர்னு தேடினீங்கனாலே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வரும். ஸோ இதுதான் நான் செலக்ட் பண்ணியிருக்க டிசைன். இன்றைக்கி ஒரு உட்டன் மாதிரி, உட் ஃபினிஷில் இருக்க மாதிரி ஒரு டிசைன். இது எந்த அளவுக்கு ஃப்ரிட்ஜுக்கு சூட் ஆகுமான்னு எனக்கு தெரியல, பட் ஸ்டில் ட்ரை பண்ணலான்னு. ஃப்ரிட்ஜுக்கு மட்டும் இல்லை, இது 500 மீட்டர்ஸ் இருக்கிறனால நம்ம இது வந்து நம்மளோட கிச்சன் டாப்பில் இருக்க அந்த டைல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் கூட நம்ம இதை ஸ்டிக் பண்ணிக்கலாம். இது வந்து அட்ஹெசிவ் தான். ஸோ இந்த மாதிரி இதை ஓப்பன் பண்ணிட்டோம்னாலே, இந்த ஸ்டிக்கர் எடுத்தோம்னாலே நம்ம இது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிக் ஆகிக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து 30 சென்டிமீட்டரில் இருக்குது. அண்ட் இது வந்து ஃபுல் ரோல். பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய ரோல் இருக்குது. ஸோ ஃப்ரிட்ஜுக்கு மட்டும் இல்லாமல்னா நம்ம ஃபுல்லாக டேபிள் டாப்பு எல்லாமே நம்ம இதில் வந்து ஒட்டிக்கலாம். ஸோ இதுதான் இன்றைக்கி நாங்கள் எப்படி ஒட்டி எங்கள் ஃப்ரிட்ஜை நாங்கள் எப்படி என்ன காமிக்கணும், இது நாங்கள் ஃப்ரிட்ஜில் ஒட்டி எங்கள் ஃப்ரிட்ஜை நாங்கள் எப்படி சேஞ்ச் பண்ண போகிறோங்கிறது தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இது நமக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்தளவுக்கு லென்த் மட்டும் நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன் நான். ஸோ எங்கள் ஸ்டிக்கர் இருக்குது, இந்த ஸ்டிக்கர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒட்டுற இடத்துல இந்த மாதிரி பிரிச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஸ்டிக்கர் வந்துடுது. ஸோ ஃபுல்லாக அட் அ டைம் ஒரே இது ஒட்டில் பிரிச்சிங்கன்னா ஒரு மாதிரி கஷ்டமாயிடும், ரொம்ப டேங்கிள் ஆகிடும். அதனால் கொஞ்சம் மட்டும் பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எங்கேருந்து வேணுமோ அதை வந்து நம்ம இது ஸ்டிக் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்களா, இங்கே வந்து கொஞ்சம் மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இங்கே வாத்தங்க கொஞ்சம் இது குடிமா. ஓகேம்மா. இந்த மாதிரி அப்படியே தெரியுதையோ இந்த மாதிரி ஸ்டிக்கர் அப்படியே ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிகிட்டே வந்து மீன் ஸ்டிக்கர் பிடிச்சில்ல, இது பிடிச்சில்ல, பிடிச்சில்ல, அப்படி மெதுவாக இல்லை இது ஒரு நிமிஷம் இல்லை. அப்படியே இல்லை ஸ்டிக்கர் இல்லை, அடி லூஸு ஸ்டிக்கரை பிடிச்சில்லடி. பாஸ் பண்ணட்டுமா? இல்லை அப்படியே மெதுவாக இழுத்துட்டே வா. அம்மா சொல்ல அம்மா இழுத்து இது முன்னாடி கம்பி ஸ்டிக்கர் நீங்கள் கழட்ட இந்த மாதிரி அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டே வாங்க. விழுமா இழுத்துட்டே இரு. கீழே வாங்க கீழே. இல்லை ஃபுல்லாக இல்லை, மெதுவாக அம்மா சொல்ல மெதுவாக. ஆமாம், நீ தானே எனக்கு ஹெல்ப் பண்ணணும். டைட்டாக இருக்கா இதோடக்கு? அப்படியே இல்லை முடிய போகுது இங்கெல்லாம் ஓகே இல்லை இழுத்துறேன். இங்கே தான் இரு. ஓகே ஓட்டியாச்சு. எஸ் அம்மா. அப்படியே
இது வந்து ஒரு மேட் ஃபினிஷ். இது வாட்டர் ப்ரூஃப் ஸ்டிக்கர். இது உங்களுக்கு பார்த்தா தெரியுமான்னு தெரியல. அப்படியே மேட் ஃபினிஷாட்டு இருக்குது. வாட்டர் ப்ரூஃப் மாதிரி ஏதாவது தண்ணி விழுந்துச்சுன்னா கூட அப்படியே தொடச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கிச்சன் டாப்லேயும் நம்ம போட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒட்ட இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணணும். நான் பசங்களை வச்சு பண்ணனால அவ்வளோ பர்ஃபெக்டாக இல்லை. இந்த மாதிரி இந்த ஏர் பபிள்ஸ்லாம் இதில் வரவே கூடாது. நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா வந்துடும். ஓகேவா? ஒரு ரியல் உட் மாதிரியே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரண்ட்லேயே ஒட்டிக்கலாம் இதே மாதிரி. இதுதான் இப்போ ஃப்ரிட்ஜோட ஃபினிஷிங் லுக்கு. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ ஒரு டிப் என்னென்னா வந்து நீங்கள் டிசைன் செலக்ட் பண்ணும்போது ஒரு ஒரு கண்டினியூஸ் டிசைன் மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா அங்கங்கே ஏதாச்சும் டிசைன் வச்ச மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்ஸ் குட்டி குட்டியாக ஒட்டும் போது நம்மளுக்கு அப்புறம் டிஃப்ரென்ஸ் தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸே தெரியல, நம்ம பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்க மாதிரியே தெரியல எங்கேயுமே. ஸோ அதனால பார்க்குறக்கு நீட்டாக ஒரு ஃபினிஷிங்காக இருந்துச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரிட்ஜை வந்து கொஞ்சம் ரெனோவேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டிசைன் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே அதுக்கு ஒரு கவர் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த கவரோட இங்கே ட்ரேலையும் ஒரு ஸ்டிக்கர்ஸ் வந்துடும். அப்புறம் ட்ராயர்ஸ் இதை வாங்கியிருக்கேன். அதெல்லாம் வந்தோடனே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாய். தயோட ஸ்கூலில் பையனோட பேர் தைவிக். அவனோட ஸ்கூலில் வந்து திவாலி செலிப்ரேட் பண்ணாங்க. இன்னையோட லாஸ்ட் ஒர்க்கிங் டே. நெக்ஸ்ட்டில் 5 days லீவ் அவனுக்கு. ஸோ இதுதான் அவங்க கிளாஸில் அவனே ரெடி பண்ணியிருக்கான். எப்படி பண்ணதையோ இந்த கீழே என்ன பேசு 3D இல்ல CD டிசைன். அப்புறம் பீட்ஸ் எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி இந்த விளக்க பெயிண்ட் பண்ணி அதுக்கு மேலேயும் பீட்ஸ் ஒட்டியிருக்கேன். இது செம்மையா இருக்குடா. எது நல்லா இருக்குன்னு கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. ஓகே, எல்லோ கலரா ஆரஞ்சு கலர் நல்லா இருக்கான்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி வெறும் ஃபெவிகால் தானே போட்டு ஒட்டியிருக்கேன். ஸோ நான் பீட்ஸ் எல்லாம் நான் கொடுத்து விட்டேன், நீ ஏன் ஏதோ ஒன்று டிசைன் பண்ணுடான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி அவன் டிசைன் பண்ணியிருக்கான். ரொம்ப அழகாக இருக்குது ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நம்மளே டிசைன் பண்ணி சாமி படத்துக்கு முன்னாடியெல்லாம் வச்சோம்னா சீரியஸாக ரொம்ப அழகாக இருக்கும். எஸ், சூப்பர் ஒர்க் டன். தேங்க்ஸ். பாய். குட் பை.